Hi friends, welcome back to Pavi Tamil YouTuber channel. இன்னைக்கு வந்து மஷ்ரூமை வந்து நம்ம எப்படி நீட்டா க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க மஷ்ரூம் வந்து எப்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷா தான் யூஸ் பண்ண பாத்துக்குங்க. எப்படி வந்து மஷ்ரூம் வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மஷ்ரூமை பாருங்க. இந்த நேர் வந்து நல்லா ஃபுல்லா உங்களுக்கு வந்து ஒயிட் கலர்ல இருக்கு. உள்ள வந்து எதுவுமே ஹோல்ஸ் மாதிரி இல்ல. இதே பழைய மஷ்ரூமா இருந்தா உங்களுக்கு இந்த நேர் வந்து ஹோல்ஸ் ஆட் இருக்கும். உள்ள வந்து உங்களுக்கு ஒரு பிளாக் கலர்ல தெரியும். அப்ப வந்து அது ஒரு பழைய மஷ்ரூம். அதை வந்து நீங்க யூஸ் பண்ணிடாதீங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போய் இது எப்படி ஈஸியா கிளீன் பண்றதுன்னு பார்க்கலாம். எல்லா மஷ்ரூமே வந்து ஒரு பவுல்ல வந்து தண்ணியை எடுத்துட்டு அதுல வந்து ஆட் பண்ணிருங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இந்த ஸ்டெப்ல வந்து நம்ம அந்த கேலான்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய மண் இருக்கும். அதெல்லாம் தான் ரிமூவ் பண்ண போறோம். இப்படி நீங்க ஒரு மஷ்ரூம் எடுத்தீங்கன்னா இங்கெல்லாம் பாருங்க இப்படி மண் இருக்கு. இப்படி கையில தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த மண் வந்து வந்துடும். இது மாதிரி வந்து எல்லா கேலானையும் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி அந்த மண்ணை ஃபுல்லா வந்து எடுத்துக்கங்க. அதான் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம வந்து இந்த மஷ்ரூம் கிளீன் பண்றதுல. இப்ப நான் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த மஷ்ரூம் பார்த்தீங்கன்னா நான் கையிலேயே வந்து ஓரளவுக்கு வந்து தேய்ச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண்ணெல்லாம் வந்து வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம இன்னொரு பவுலுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் நீங்கள் டேப் வாட்டரில் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து நீங்க ஒரு பவுல்ல வந்து கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு இதுல வந்து கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு அந்த கேலான்ல வந்து ஏதாவது ஃபங்கஸ் பாக்டீரியால இருந்தா ஃபுல்லா ரிமூவ் பண்ணிரும். நீங்க வந்து உங்ககிட்ட வந்து வினிகர் இருந்தாலும் நீங்க சேர்த்திக்கலாம், குக்கிங் வினிகர். இதுல வந்து நீங்க ஒருவேளை வந்து லெமன் இல்லைன்னா நீங்க கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்தியும் வந்து கிளீன் பண்ணிக்கலாம். இப்ப வந்து அந்த மஷ்ரூமை வந்து இதுல ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து விட்டுருங்க. நல்லா வந்து உங்களுக்கு இதாகிற மாதிரி இந்த கேலான்லாம் வந்து தண்ணியில் இருக்கிற மாதிரி நல்லா இது பண்ணி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. அப்ப வந்து நல்லா உங்களுக்கு வந்து ஃபுல்லா வந்து ரிமூவ் ஆயிரும். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். இப்போ ஒரு 1 மினிட் ஆயிருக்கு. இப்ப வந்து நீங்க வந்து இது வந்து இப்படி திருப்பி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃப்ரண்ட் சைட்ல வந்து ஏதாவது இது இருந்தா அதுவும் போயிடும். அது ஜஸ்ட் வந்து இப்படி நல்லா வந்து திருப்பி விட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிங்க. அப்பதான் உங்களுக்கு வந்து ஃபுல்லா மஷ்ரூம்ல இருக்கிற ஃபுல் பாக்டீரியா ஏதாவது ஃபங்கஸ் இருந்தாலும் ரிமூவ் ஆகும். இப்போ ஒரு 1 மினிட் விட்டுக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து அடுத்த ஸ்டெப் என்னன்னு பார்க்கலாம். மஷ்ரூமை வந்து இப்படி கிளீன் பண்றது வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கிளீன் பண்ண வேண்டியதுதான். ஏன்னா இல்லைன்னு வச்சுங்களேன் உங்களுக்கு வந்து அதுல ஏதாவது ஃபங்கஸ்லாம் இருந்து நம்ம பாடிக்கு வந்து அது ரொம்ப ஒரு டாக்ஸின். இப்போ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹாட் வாட்டர் வந்து எடுத்துக்கலாம். ஹாட் வாட்டர்னா ரொம்ப ஹாட் வாட்டர் எடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு கை பொறுக்கிற சூடுக்கு வந்து ஹாட் வாட்டர் வந்து எடுத்துக்கங்க. எடுத்துட்டு அந்த மஷ்ரூமை வந்து நம்ம எடுத்து இந்த ஹாட் வாட்டர்ல போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு 1 மினிட் கழிச்சு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு மஷ்ரூம் வந்து நல்லா சூப்பரா வந்து கிளீன் ஆயிரும். ஜஸ்ட் ஒரு 1 மினிட் வந்து இட்டுருங்க. நல்லா கை பொறுக்கிற சூட்டுக்கு. உங்களுக்கு ரொம்ப சூடு இருந்தாலும் நம்ம வந்து கை விட முடியாது. நல்லா கை விடுற சூட்டுக்கு வந்து போட்டுட்டு ஒரு 1 மினிட் கழிச்சு நீங்க வந்து எடுத்துட்டீங்கன்னா மஷ்ரூம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா வந்து கிளீன் ஆயிரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் வந்து இந்த மாதிரி வந்து கிளீன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லா இருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.